வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இதை பற்றி ஒரு விழிப்புணர்வு பார்ப்போம்னா, பிரதம மந்திரி ஃபசல் பீமா யோஜனா அது வந்து வெப்சைட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த வெப்சைட் அட்ரஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதில் போய்ட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. அது 2 சீசன் இருக்கும். 2 சீசனில் ராபி சீசன் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுடைய எந்த டிஸ்ட்ரிக் வரீங்க, எந்த ஸ்டேட் வரீங்க, என்ன பயிரிடுறீங்க, எவ்வளோ ஹெக்டேர் இருக்குது, அதெல்லாம் கொடுத்துட்டு ப்ரீமியம் கால்குலேட்டரில் கொடுத்து நீங்கள் உங்கள் நிலத்துக்கு எவ்வளோ நிலம் பட்டாவில் இருக்கோ அந்த ஹெக்டேர் அதை கொடுத்தீங்கன்னா எவ்வளோ நீங்கள் ப்ரீமியம் எவ்வளோன்னு சொல்லிட்டு அதில் அமௌண்ட் வரும். அதை பே பண்ணிக்கலாம். நீங்கள் இதை வந்து சிஎஸ்சி மூலமாக அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் விஓக்கிட்ட அடங்கல் வாங்கணும். அடங்கல் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு, பாஸ்புக்கு, அப்புறம் பட்டா அதை எடுத்து போய் கொடுத்தீங்கன்னா அவங்க சைன் பண்ணி விஓ சார் சைன் பண்ணி தருவார். அது விஓ அசிஸ்டண்ட்டுக்கிட்ட நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா சொல்லுவாங்க. அதுக்கு போய் சிஎஸ்சியில் அப்ளை பண்ணிக்கோங்க. விவசாயிகள் எல்லாமே இந்த பயிர் காப்பீடு செஞ்சுக்கிட்டிங்கன்னா, அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வாழையா இல்லை கடலக்காய் அந்த மாதிரி எதாக இருந்தாலும் நீங்கள் பயிர் காப்பீடு செஞ்சுக்கோங்களோ அதுக்கு உரிய இழப்பீடு உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை பற்றி நீங்கள் எல்லாருமே சம்மந்தப்பட்ட விஓ ஆஃபீஸை கான்டாக்ட் பண்ணிவிட்டு சிஎஸ்சி அவங்கள மக்கள் கணினி மையத்தை கான்டாக்ட் பண்ணால் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அது விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோ போட்டால் தொடர்ந்து நம்மளோட சேனலை பாருங்கள். தேங்க்யூ.